Hi students, welcome to CS. This is Baskaran. So in the session, 11th Computer Science, English Medium and Tamil Medium Practical Manual 2023 and 24 da vandu paakrom. So 11th Computer Science, both English Medium and Tamil Medium portha varaikkum revised edition textbook 2023 base panni namakku practical exercise program 10 exercises irukku. In the 10 exercises la vandu pathina last year adhaadu previous year enna mistakes irundho adhe mistakes oda vandu pathina indha thadavum practical programs ellame irukku. So theory portha varaikkum content edhume change agala, but practical programs la vandu pathina enna mistakes irundho adhe mistakes dhaan indha thadavum irukku. Adha ellame namba previous year la rectify panni koduthirukom. So in the academic year vandu pathina separated practical manuals 10 exercises on the channel mulima on the convey pandrathu solrom. So for example namba vandu pathina gross salary CS1 first practical exercise program la indha program portha varaikum vandu pathina inga namba set w functions on the use pannirpom, but ana inga vandu English medium book la adha 2023 revised edition la vandu pathina English medium book la vandu pathina the set w indra functions vandu pathina use pannirukka matanga. Adhuve Tamil medium, okay la. So Tamil medium la revised edition 2023 edition copy la vandu pathina first program class salary la vandu pathina inga pathina set w functions vandu use pannirupanga. English medium la vandu use pannirukka matanga, Tamil medium la vandu use pannirupanga. Okay va. So namba portha varaikum eppadi output vandu clear ah namakku varudho andha programs vandu pathina idhula irundhu namba eduthirupom, adhula irukka corrections ellame vandu pathina clear panni namakku koduthirukom. So total ah vandu pathina 10 exercises irukku. Indha 10 exercises vandu go through pannunga. Idhellame C++ program base panni dhaan irukum. So dev C++ compiler la neenga use panni pandra maari irukum. So 10th la irundhu neenga 11th ku vandhadhukku appuram vandhu pathina programs use panni pandra pola irukum. So ungaloda practical record note la vandhu pathina eppadi ezhudhanum, so indha program oda order enna enna procedure la ezhudhanum endradha ellame namma channel la videos avve kuduthirukken. So ungalku vandhu pathina record note la ezhudhuradhukku indha 10 exercise useful ah irukumradhu namma solran. Both English medium and Tamil medium la vandhu programs kuduthirukom, ellame clear ah namma vandhu kuduthirukom. Correct program programs தான் வந்து நமக்கு வந்து கொடுத்துறோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவுட்புட் ரெட்டிஃபை பண்ணி பார்த்தா செக் பண்ணி நமக்கு கொடுத்துறோம். அண்ட் தென் வந்து பாத்தீங்கன்னா இந்த प्रीवियस இயர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்னல் சாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னா டெக்ஸ்ட் புக் லாஸ்ட் பேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. சோ இந்த ரிவைஸ்ட் எடிஷன்ல வந்து பாத்தீங்கன்னா 12th ஆ இருந்தாலும் சரி 11th ஆ இருந்தாலும் நமக்கு இன்டர்னல் சாய்ஸ் ஆப்ஷன்ஸ் எதுமே வந்து கொடுக்கல. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்டர்னல் சாய்ஸ் எப்படி இருக்கும்ன்றத வந்து பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் டெக்ஸ்ட் புக் இல்லன்றத நான் சொல்றேன். சோ क्वेश्चंस எப்படியான இருக்கலாம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த 10 எக்சர்சைஸ்ல ஃபர்ஸ்ட் 5 எக்சர்சைஸ் இல்ல லாஸ்ட் 5 எக்சர்சைஸ் தரவா கோ த்ரூ பண்ணிட்டே வாங்க போர்ட் எக்ஸாமுக்கு. ஸோ எக்ஸசைசஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ சைட் பை சைடு அதை உங்களோட ரெக்கார்ட் நோட்டில் காப்பி பண்ணிகிட்டே வாங்க. அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன் நோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் பண்ணிக்கிட்டே இருங்கன்றதை நான் இங்கே மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இந்த பிடிஎஃப்ஐ வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எங்கே போய் கோத்ரூ பண்ணணுன்றது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்ட் ப்ராக்டிக்கல் மேனுவல்லே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பிடிஎஃப் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட் சிஎஸ் நாலேஜ் ஓப்பனர் வெப்சைட்டில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சப்ஜெக்ட்டுக்காக க்ரியேட் பண்ண இந்த வெப்சைட்டில் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இதில் போய் டேரெக்டாகவே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 12th கம்ப்யூட்டர் சயின்ஸ் இங்கிலீஷ் மீடியம் அண்டு தமிழ் மீடியம் பேஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் மேனுவல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 11th வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 12th எப்படி நம்ம கொடுத்தோமோ அதே போல் தான் வந்து பார்த்தீங்கன்னா 11th எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ யூடியூப்பில் வீடியோவாக நான் கன்வே பண்ணிடுறேன். நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு பிடிஎஃப்பாகவே எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாகவே நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலான்றதையும் சொல்கிறேன். போத் இங்கிலீஷ் மீடியம் அண்ட் தமிழ் மீடியம் இதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 11th வந்து கொடுத்துருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்கீங்க வீடியோ மட்டும்தான் இருக்குது, அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் இல்லைன்னு லிங்க்கு கேட்டிருக்கீங்க. லிங்க்கு ஒன்றுமே இல்லை, வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். ப்ரௌசரில் போய் சிஎஸ் நாலேஜ் ஓப்பனர் கொடுத்தாலே வரும், நீங்கள் அதில் போயிட்டு ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம்னா அக்சஸ் பண்ணிக்கலான்றது நான் சொல்கிறேன். ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து 11th கம்ப்யூட்டர்ஸ் அப்ளிகேஷன்ஸ் தமிழ் மீடியம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுனால ஸோ போர்டு எக்ஸாம் நியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் அண்ட் தென் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான டிப்ஸ் எல்லாமே வந்து கொடுப்போன்றதையும் நம்ம சொல்கிறோம். ஸோ ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.